ஹாய் ஹலோ இது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஹோம் ரியாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி டி நகர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவெட்டியூர் சைட்டில் ரூஃப் காங்கிரீட் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த பாலித்தீன் கவரில் ரூஃப் கவர் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பால் சிமெண்ட் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்காக, ரூஃப் போடும்போது பால் சிமெண்ட் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்காக நல்ல ஃபினிஷிங்கும் வரும். ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 15 ஃபீட் ரோடு தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மேனுவலாக போடுற அந்த ரூஃப் ஒர்க்கை நம்ம இதில் கவர் பண்ண முடியாது. ஸோ அதனால ரெடிமேட் காங்கிரீட் தான் இந்த சைட்டில் நம்ம போட போகிறோம். ஸோ ரெடிமேட் காங்கிரீட் போடுறதுக்கான வெஹிக்கிள் வந்துருச்சு. ஸோ அதுக்கான ப்ராக்ரஸில் நம்மளோட சைட் இன்ஜினியர், நம்மளோட சைட் சூப்பர்வைசர் எல்லாமே இந்த சைட்டில் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த காங்கிரீட்டை நாங்கள் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ சப்போர்ட் பண்ண எங்களோட டீமுக்கு தேங்க்யூ. உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. First Home Realty. Make your dream comes true.